ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஹஸ்பண்டோட லஞ்ச் பாக்ஸ் பார்க்கலாம். கொஞ்சம் உடம்பு முடியறனால கொஞ்சம் சிம்பிளாக தான் பண்ணேன். தேங்காய் பால் எடுத்து பட்டாணி புதினா போட்ட புலாவ். எப்போயுமே கீரை போட்டு புலாவ் பண்ணுவேன். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக புதினா போட்டு புலாவ் பண்ணியிருக்கேன். அதுக்கு தொட்டுக்க பன்னீர் கிரேவி. இது பன்னீர் பட்டர் மசாலா கிடையாது, இது பன்னீர் கிரேவி. ரெண்டும் சேமாக தான் இருக்கும், பட் டேஸ்ட்டு கொஞ்சம் மாறுபடும். ரெண்டுக்கும் காம்பினேஷன் நல்லாயிருக்கும். மார்னிங்க்கு பருப்பு தோசை, பருப்பு அடை தோசை கிடையாது, இது பருப்பு தோசை. ரொம்ப ஹெல்தி. நேற்று நைட்டுக்கு அரைச்ச மாவு இருந்ததுனால அதையே சுட்டு கொடுத்துட்டேன். நைட்டுக்கு வெங்காய சட்னி வச்சுருந்தேன். எனக்கு ஹஸ்பண்ட் அதுதான் வேணும்னு கேட்டதுனால நான் அதையே வச்சு கொடுத்துட்டேன். பருப்பு தோசையோடதும் வெங்காய சட்னியோட ரெசிபியும் இன்றைக்கி நம்ம சேனலில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவேன். கண்டிப்பாக பாருங்கள். பாய்.